அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாங்கள் CrockFordBridge ஃபார்மை பற்றி ஒரு சின்ன டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நல்ல சனி வெதர் காணப்படுது. இதுதான் ஃபார்மோட என்ட்ரன்ஸ். வாங்க இன்றைக்கி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இருக்க மரக்கறி காய்கறி நீங்கள் பிக்கியோ ஓன் நீங்களே தனியாக நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி பிக் பண்ணிக்கொள்ளலாம். இந்த போர்டில் போட்டிருக்கீங்க இன்றைக்கி என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு. ராஸ்பெரி, ஸ்ட்ராபெரி, மெரோஸ் அதுகள் தான் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் அதை இன்றைக்கி நீங்கள் பிக் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் எப்படி செல்ல வேண்டது என்பதை அந்த மேப்லேயும் காட்டியிருக்கீங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ். நீங்கள் இங்கே உங்களோட டிக்கெட்ஸ்களை பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் நேராக ஸ்ட்ராபெரி பிக்கிங்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி படம் போட்டு டோன்ட் ஹீட் மீ பே ஃபர்ஸ்ட்னு போட்டிருக்கீங்க. சேஃப்டி ரீசனுக்காக இங்கே பக்கி அலாவ்டு இல்லை. நீங்கள் போகிறதுக்கு முதல்ல வெப்சைட்டில் செக் பண்ணிக்கொள்ளுங்க என்னென்ன அவைலபிள் இருக்குதுன்னு. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. உண்மைக்குமே இந்த ஸ்ட்ராபெரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த பிக் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே ட்ரெடிஷ்னல் க்ரோயிங் மெத்தட் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதனால எல்லாமே ஆர்கானிக் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு செக்ஷனை முடிய இன்னொரு செக்ஷன் ஓப்பன் பண்ணுறதுனால இது உண்மைக்குமே நீங்கள் இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் இல்லை. உங்கள் பிள்ளைகளோட செல்வதுக்கு ஒரு நல்ல டே அவுட் இடமாக இது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு மினிமம் 4 pounds சார்ஜ் பண்ணிங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு அவங்க இந்த டிக்கெட் நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஸ்ட்ராபெரியை போலவே ராஸ்பெரியும் இங்கே ஒரு நல்ல சுவையான பழம் தான். இந்த ராஸ்பெரி மரங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது, பழங்கள் இப்போ வந்து கொண்டிருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லையே பழங்கள் வரங்க தொடங்கினால இங்கே கொஞ்சம் பழங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குது. நீங்கள் ரணபீன்ஸ் தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ரணபீன்ஸ், எவ்வளோ நீளமாக வளர்ந்துருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பூக்கள் கொண்ட ரணபீன்ஸும் இருக்குது, சிவப்பு நிற பூக்கள் கொண்ட ரணபீன்ஸும் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான ஃப்ரெஷ்ஷான ரணபீன்ஸ். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் பறிச்சு கொள்ளலாம். இங்கே பழங்கள் மரக்கறிகள் பறிப்பதற்கு அவங்களே சின்ன சின்ன பக்கெட்டுகள் கொடுக்குறதுனால நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பறித்து கொள்ளலாம். வாங்க, நாங்கள் பறித்த ரணபீன்ஸை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வெரி வெரி ஓல்டு ஃபார்ம். இந்த ஃபார்மை பற்றி டொமெஸ்டிக் புக்கில் கூட இந்த ஃபார்மை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் ஒரு 10 மாதிரி ஒரு இவ்வளோ நீளத்துக்கு இந்த ரணபீன்ஸ் மரங்கள் இருக்குது. அடுத்ததாக பார்த்து நீங்கள் கோஜஸாக பார்த்து கொண்டிருக்கீங்க. நிறைய காய்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸ், தேவையான நிறைக்கு தேவை நீங்கள் இந்த காய்களை பறித்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இப்போ அழகான ஒரு நீளமான அழகாக வளர்ந்துள்ள ஒரு காயத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள் எவ்வளவு பார்க்கவே எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுண்டு. சன்ஃப்ளவர், அதாவது சூரியகாந்தி, அதாவது சூரியனை நோக்கி மலரும் ஒரு அழகான மலர். இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா அதில் தான் நீங்கள் விதை எடுத்துக்கொள்ளலாம். அது அடுத்த வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், இதில் நிறைய மரம் இல்லாட்டியும் ஆனால் அழகான கொஞ்சம் மரங்கள் இங்கே காணப்படுது. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 acres green belt land in West Surrey. அப்போ அதுலேருந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய ஃபார்ம் உண்டு. அடுத்ததாக நீங்கள் சோள மரங்களை தான் பார்த்துக்கொண்டிருந்தீங்க. நீங்கள் அழகான சோளை பற்றி இங்கே நான் முடிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ படிப்பாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுண்டு. சோளப்பொத்திகள் கொஞ்சம் இஞ்சி சோளங்களையே விரும்பி வாங்குவாங்க. முக்கிய சோளங்கள் பதப்படுத்துவதற்கான குறைவு.
அக்டோபர் 2nd வீக்லேருந்து இங்கே பம்கின் பேக்கிங் டேஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான பம்கின்ங்க எலவினுக்காக இங்கே நீங்களே இங்கே பறித்து கொள்ளலாம். அந்த ஈவெண்ட்டையும் நீங்கள் அக்டோபர் மாதம் வந்தீங்கன்னா நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். இங்கே ஸ்வீட் கோனை நீங்களே உங்களுக்கு தேவையான மாதிரி எத்தனை தேவையான நீங்களே டிசைட் பண்ணி பறித்து கொள்ளலாம். பாருங்கள், அழகான ஸ்வீட் கோன் தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. கிறிஸ்மஸ் காலங்களில் முக்கிய பங்கு வைக்கிற கிறிஸ்மஸ் மரங்கள் தான் இது இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், வித்தியாசமான உயரங்களில் இங்கே அழகான கிறிஸ்மஸ் மரங்கள் இங்கே வளர்க்கினோம். இது கிறிஸ்மஸ் டிசம்பரில் வரக்கூடிய கிறிஸ்மஸுக்காகவே இந்த மரங்கள் இப்போயே வளர்த்து வச்சிருக்கணும். நீங்கள் கிறிஸ்மஸுக்கு தேவையான மரங்களை இங்கே நீங்களே சூஸ் பண்ணி உங்களோட மரங்களை நீங்களே இங்கே எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்போ கிறிஸ்மஸ் மரங்களை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பற்றிய டீட்டெயில்ஸை நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்து உங்களோட அப்டேட்ஸ்களில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனோட ஃபாதர் கிறிஸ்மஸ் ஈவெண்ட் கூட இங்கே நடக்குது. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பதில் இந்த வெப்சைட்டை தரேன். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்னென்ன ஈவெண்ட்டுகள் நடக்குதுன்னு உங்களுக்கு கிளியர் பிக்சர் ஒன்று எடுக்கலாம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மண்டே டு சண்டே ஓப்பன். அப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான டைம் நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் இங்கே போகலாம் ஒரு டே அவுட்டுக்கு. அடுத்ததாக நீங்கள் பிளாக்பெரிஸ் தான் பார்க்குறீங்க. இது ராஸ்பெரி ஸ்ட்ராபெரி போல் இதுவும் ஒரு சுவையான ஒரு பழம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் இப்போ கொண்டு இருக்குது. மண் சுவை இல்லை டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இங்கே பறித்து என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் முதல் பார்த்தது போல் இதுவும் கிறிஸ்மஸ் மரங்கள் தான். இது கொஞ்சம் சின்ன மரங்களாக இருக்குது. டிசம்பர் கிறிஸ்மஸ் காலம் வர்ற நேரம் இந்த மரமும் கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கு இதுவும் வளர்ந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் ஃபார்ம் என்ற இன்னொரு பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த பகுதிகள் இன்னும் திறக்கே இல்லை. பார்த்தீங்கன்னா நீங்கள் மரத்துக்கு அவையில் எப்படி தண்ணி ஊற்றினு தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ் மினிமம் 4 pounds per adult. நீங்கள் வாங்குகிற பழங்கள் காய்களுக்கு ஏற்ற இந்த அமௌண்ட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் இங்கே பே பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன பார்க், அதாவது சின்ன பிக்னிக் ஏரியா ஒன்று இருக்குது. அதில் டைனிங் ஏரியா, ஸ்நாக் பார்ஸ் இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கி கொண்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் CrockFordBridge ஃபார்மில் வாங்கிட்டு வந்த மரக்கறி, காய்கறிகள், பழங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. பாருங்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இங்கே மரோஸும் ஒன்று இருக்குது. பாருங்கள், மரோஸில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் உங்களுக்கு ரெசிபீஸ் ட்ரை பண்ணலாம். இங்கே மரோஸும் யூஸ் பண்ணி பேக் பண்ணலாம், சிப்ஸ் பண்ணலாம், கறி வைக்கலாம். இப்படி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் திங்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். CrockFordBridge ஃபார்முக்கு போய்ட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் ஒரு நாள் போய்ட்டு அங்கே CrockFordBridge ஃபார்மில் உங்களுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். நன்றி.